ஹலோ வெல்கம் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோடய சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா ஃபுல் ஆஃப் நேச்சர் தான். ஒரு க்ளவுடியான ஒரு ரெய்னி சீசன் அப்போ எடுத்த வீடியோ கிளிப் தான் இது. நேச்சுரல் வியூவோட பார்க்க போகிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ கிளிப்ஸ் பார்த்திங்கன்னா யூகே அண்ட் ஃப்ரான்ஸில் எடுத்தது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கிளிப் பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸில் எடுத்தது. செம்பருத்தி பூ பாருங்கள், எவ்வளோ ஒரு பெரிய ஒரு செம்பருத்தி பூவாக இருந்தது. பார்க்கவே வடிவாக இருந்தது. ஸோ அதனால் நடத்துகிறேன். அதோட மொட்டோடு சேர்ந்து இருந்தது. நல்ல பெரிய பூ ப்ளஸ் ஒரு நல்ல ஒரு சூப்பரான கலர். ஓகே, இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.